ரஜினி பாமக கூட்டணி சாத்தியமா? நிச்சயமா சாத்தியம் சார். பாமகவும் ரஜினி ரெண்டு எக்ஸ்ட்ரீம் தானே. ரஜினியோட ஒரு படத்தை பாராட்டி கூட பேசியிருந்தார் திரு ராமதாஸ். வேற பலத்தை பார்கெனிங் பவர் அதிகப்படுத்துறாரா? பாமகவுக்கான பலம் என்பது அதிமுகவுக்கு நன்றாக தெரியும். திமுகவை ஏதோ ஒரு வகையில் நடுக்கம் அடைய வைக்குமா? ரஜினியுடைய வருகை என்பது திமுகவுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் தான் சார். ரஜினி பெரிய எதிர்ப்பாளர் போல பார்க்கப்படுறாரா? அதெல்லாம் ரஜினி மாதிரி ஆட்களால் பெரியாரியமோ பெரியாருக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு சக்தி உருவாகாது. ஓட்டை மாற்றக்கூடிய விஷயமாக வேண்டுமென்றால் அமையலாம். ஓட்டை எப்படி மாற்றுன்னு சொல்லுங்க. ஓட்டு திமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டுகள். தினகரனும் சேருவார் அப்படின்னு பேசியிருக்கு. தினகரனோட ரஜினி டச்சில் இருக்காரு. தன்னுடைய குறிக்கோள்கள் எல்லாம் தினகரன் விட்டு கொடுத்துருவாரா? அதெல்லாம் விட்டு கொடுத்துருவாரு. கூட்டணியை முதல்ல சசிகலா ஏற்றுக்கணும். ரஜினி தலைமையில் ஒரு அணியை உருவாக்குறதுக்கான முயற்சி படுவேகத்தில் நடக்குது. திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் தேவையா? கண்டிப்பாக சார், தேவை சார். பிரசாந்த் கிஷோர் பிராமின் கிடையாது. ரஜினி முன்னால் மற்ற கட்சியில் நிற்க முடியுமா? நிச்சயமாக நிற்க முடியும். அப்போ ரஜினியை விட யார் இன்னைக்கு பவர்ஃபுல்? விஜய். வணக்கம் நண்பர்களே. ரஜினி பாமக கூட்டணி சாத்தியமா? இப்பொழுதே கூட்டணி பற்றிய பேச்சுக்கள் ஏன் வருகின்றன? இதற்கு பத்திரிகையாளர் பிரகாஷ் வழங்கும் பதில் என்ன? வணக்கம். வணக்கம் சார். ரஜினி பாமக கூட்டணி சாத்தியமா? நிச்சயமாக சாத்தியம் சார். நிச்சயமா நீ சொல்றீங்க? அதாவது சாத்தியமா என்றால் நடக்கலாம், நடக்கக்கூடும் என்கிற விதத்தில் சாத்தியமான அரசியலில் எதுவுமே சாத்தியம். நேற்றைய எதிரி இன்றைய நண்பனாவான், இன்றைய எதிரி நாளைய நண்பனாவான். இதுபோல் பல விஷயங்கள் சாத்தியம். திமுகவோடு பாஜக சேர்ந்திருக்கிறது, அதே பாஜக அதிமுகவோடும் சேர்ந்திருக்கிறது. பாமக திமுகவோடு இருந்திருக்கிறது, அதே பாமக தனித்து மூன்றாவது அணியை கண்டிருக்கிறது. அதே பாமக இப்பொழுது அதிமுகவோடு இருக்கிறதாக சொல்கிறது. ஆகவே பாமக எங்கு வேண்டுமென்றாலும் போகலாம். ரஜினி அரசியலுக்கு வருவதென்றால் பாமக ரஜினி கூட்டணி என்பது ஒரு சாத்தியமான ஒரு விஷயமாகத்தான் தெரிகிறது. ஏன் பாமக ரஜினியோட கூட்டணி அமைக்கணும்? அதுக்கு தலகர்த்தா மூலகர்த்தா பாஜக பாமக ரஜினி பாஜக இந்த ஒரு கூட்டணியை வச்சு கூட தேவைப்பட்டால் அதிமுக அப்படின்னு சேர்த்து கொண்டு போனால் ஒன்று இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று நம்புகிறது. இல்லை என்றால் பாமக ரஜினி பாஜக என்று போனால் திமுகவின் வெற்றி வாய்ப்புகளை சீர்குலைத்து விட முடியும் என்று பாஜக நம்புகிறது. ஆடிட்டர் குருமூர்த்தியின் மூலையிலிருந்து உதிக்கக்கூடிய சில பல விஷயங்களில் இதுவும் ஒன்று. பாமகவும் ரஜினி ரெண்டு எக்ஸ்ட்ரீம் தானே. ரெண்டு எக்ஸ்ட்ரீம் தான். ஆனால் சமீப காலமாக அவங்க ஒன்றா சேர்ந்துட்டாங்க. ரஜினியோட ஒரு படத்தை பாராட்டி கூட பேசியிருந்தார். முன்னாடி அவங்க மோதல் என்பது இருந்தது. விஜயகாந்தோட ஒரு காலத்தில் பாமகவுக்கு மோதல் இருந்தது. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு கட்சிகளை வட மாவட்டங்கள் வளர்த்துருப்போம். தேமுதிகவுடைய ஹிஸ்ட்ரியை பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் தேமுதிக பலமாக இருக்கும், அந்த இடங்களில் பாமகவும் பலமாக இருக்கும். ரெண்டு பேரும் மோதிப்பாங்க. அந்த சூழல் மாறி இப்பொழுது ரெண்டு பேரும் இணைந்து அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கால சூழல் என்பது இப்பொழுது இருக்கிறது. ஆகவே பாமகவும் ரஜினியும் எதிரெதிர் முகாம் அல்ல, பாமகவும் ரஜினியும் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்து பாமக திரு ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் அந்த வேற பலத்தை பார்கெனிங் பவர் அதிகப்படுத்துறாரா? இல்லை சார், அவங்களுக்கு பார்கெனிங் பவரை அதிகப்படுத்தணுன்றது ஒரு விஷயமே கிடையாது சார். அவங்க ராஜ்யசபா சீட்டு கேட்டாங்க, கொடுத்தாங்க. இன்றைக்கி தேமுதிக ராஜ்யசபா சீட்டு கேட்குது, கொடுக்க மறுக்கிறாங்க அதிமுக. பாமகவுக்கான பலம் என்பது அதிமுகவுக்கு நன்றாக தெரியும். அதிமுகவை விட பல இடங்களில் வட மாவட்டங்களில் அதிகமான ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அவங்களுக்கு நல்லா தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி கூட சேர்ந்த பிறகு தான் நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் பல இடங்களில் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடிஞ்சது. வேலூர் பாராளுமன்ற இடைத்தேர்தலையும் ஒரு சாலிட் பெர்ஃபார்மன்ஸ் அவங்களால கொடுக்க முடிஞ்சது. ஆகவே பாமக வேறு பலத்துக்காக இல்லை, ஆனால் பாமகவுக்கு எப்போவுமே ஒரு ஆசை இருக்குது, எப்படியாவது நம்ம ஆட்சிக்கு வந்துடணும், முதலமைச்சர் ஆகிடணும் அப்படின்றதுக்காக அவங்க ரஜினி அதிமுக இன்னும் பல விஷயங்களை அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த முயற்சிகளில் அவங்க இருக்கிறாங்க சார். இந்த சமயத்தில் ரஜினியோட பாமக போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துருவாக்கம் என்பது திமுகவை ஏதோ ஒரு வகையில் நடுக்கம் அடைய வைக்குமா? ரஜினியோடைய வருகை என்பது திமுகவுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் தான் சார். ரஜினியோட வருகை என்பது எப்படி உங்களுக்கு ஒரு 10% அதிகமான வாக்குகளை ரஜினி பக்கம் கொண்டு வரும். விஜயகாந்தோட அரசியல் பிரவேசம் 6% வாக்குகளை கொண்டு வந்துச்சு முதல் ஓப்பனிங் ஸ்ட்ரோக்லேயே. ரஜினியோட அரசியல் பிரவேசம் என்பது நடக்குமானால், இன்னும் கேள்விக்குறி தான், நடக்குமானால் அது இளைஞர்கள்
மற்றும் அதிமுக எதிர்ப்பு வாக்குகளையும் அது வந்து பிரித்து திமுக பக்கம் போக வேண்டிய வாக்குகளை சிதைத்து எடுத்துக்கொண்டு போய் திமுகவை பலவீனமாக்கும் ஒரு செயலாகத்தான் இருக்கும். ரஜினி பெரியார் எதிர்ப்பாளர் போல பார்க்கப்படுறாரா? ரஜினி பெரியார் எதிர்ப்பாளர் போல பார்க்கப்படுகிறாரா இல்லையான்றது வந்து ஒரு கேள்விக்குறி சார். அவர் பேசிக்காக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து எதுக்குள்ளேயும் சிக்கிற மாதிரி இல்லை. பெரியாரோட ஒரு கோட்டை வந்து அவர் அந்த விழாவில் துக்ளக் விழாவில் வந்து சொன்னார். அது அவருக்கு கொடுக்கப்பட்ட சங்கதிகள், அது சொல்லப்பட்ட விதங்கள் என்பது தவறு. அதெல்லாம் வந்து பின்னி பிடல் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அவுட்லுக் பத்திரிக்கை ஹிந்து குரூப்லேருந்து வருது, அந்த பத்திரிகையில் தான் நான் கோட் பண்ணேன்னு அவர் சொல்லி நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டார். அது ஒரு விஷயம் சார். அது ஒரு பெரியார் எதிர்ப்பாளர்ன்ற விஷயம் இல்லை. பெரியார்ன்றவர் வந்து ஒரு மெக்னானிமஸ் லீடர். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு மெக்னானிமஸ் லீடர். அதெல்லாம் ரஜினி மாதிரி ஆட்களால் பெரியாரியமோ பெரியார் சிந்தனைகளோ விஷயங்கள்லாம் வந்து சிதைஞ்சு போயிடும். இல்லை அது ஒரு எதிர்ப்பு சக்தி, பெரியாருக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு சக்தி உருவாகாது. ஏன்னா பெரியாரோட சீர்திருத்தங்களால் மேலுக்கு வந்தவர்கள் தான் தமிழ்நாட்டில் அதிகம். எந்த சாதி பிரிவினராக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து அந்த சாதி கட்டை உடைத்து விட்டு மேலே வருவதற்கான சூழலை உருவாக்கியவர் பெரியார். பிராமண பெண்கள் மொட்டை பாப்பாத்தி என்று மூலையில் உட்கார வைக்கப்பட்ட பிராமண பெண்கள் இன்று மறுமணம் செய்யக்கூடிய அளவிற்கு, மறுமணம் செய்வதற்கு சமஸ்கிருதத்தில் மந்திரங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த பிராமண குலத்திலிருந்து இன்று மறுமணம் செய்யக்கூடிய அளவுக்கு பெண் விடுதலைக்காக போராடியவர் பெரியார். அந்த பெரியாரை ஒரு ரஜினிகாந்த் வந்து காயப்படுத்தி விட முடியும். அவர் வந்து பெரியாருக்கு எதிராக பாஜக சித்தாந்தங்களை தமிழகத்தில் அவர் மூலம் நிறுவிவிட முடியும் என்பது கற்பனை குதிரையில் கோட்டை கட்டுவதற்கான ஒரு விஷயம்தான். இது எதற்கு சரியாக பொருந்தும் என்றால், தமிழகத்தில் பெரியார் எவ்வளவோ செய்திருந்தாலும் பெரியாரால் மக்களது வாழ்க்கையில் சமூக சீர்திருத்தங்களை ஏற்படுத்த முடிந்ததே தவிர அவரால் தமிழக மக்களுடைய மத நம்பிக்கையை சிதைக்க முடியவில்லை. கோவிலுக்கு செல்பவர்களின் எண்ணிக்கையை பெரியாரால் குறைக்க முடியவில்லை. ஒரு 1000 பேர், 2000 பேர், 3000 பேர் என்று திக தொண்டர்களும் கம்யூனிஸ்ட் தொண்டர்களும் இவர்கள் தான் கோவிலுக்கு போகாதவர்களாக இருப்பார்களே தவிர வெகு மக்கள் திரளின் இறை நம்பிக்கையை வந்து பெரியாருடைய தன்னுடைய பிரச்சாரத்தால் குறைக்க முடியல. ஆனால் பெரியாரோட பிரச்சாரத்தால் பல நல்ல விளைவுகளை, சமூக மாற்றங்களை, சமூக புரட்சிகளை கொண்டு வந்திருக்கார். அதே மாதிரி பெரியார் ஏற்படுத்திய சமூக புரட்சிகளையும் மாற்றங்களையும் ரஜினிகாந்த் என்கிற ஒரு பரபரப்பான பிரபல நடிகர் மூலமாக பாஜக முறியடித்து விட முடியும்னு நினைக்கல. பெரியார் எதிர்ப்பாளரோ அந்த விஷயங்களுக்குள்ளேயோ பெரியாரியத்துக்கு முடிவு கட்டி ரஜினியின் வாயாக இந்துத்துவாவை கொண்டு வர முடியும் என்கிற ஆடிட்டர் குருமூர்த்தி போன்ற எச் ராஜா போன்றவர்களின் கணிப்பு என்பது இந்த மண்ணை மாற்றக்கூடிய விஷயமாக அது அமையாது. ஓட்டை மாற்றக்கூடிய விஷயமாக வேண்டுமென்றால் அமையலாம். ஓட்டை எப்படி மாற்றுன்னு சொல்லுங்கள். ஓட்டு திமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டுகள், இந்த ஆட்சியின் மீது கடுமையான அதிருப்தியில் இருக்கக்கூடிய இது. திமுக இன்றைக்கி வாக்கு வங்கிகளில் பார்த்திங்கன்னா மைனாரிட்டி ஓட்டில் வந்து 15% மைனாரிட்டி ஓட்டுகளில் வந்து திமுக தன்னுடைய கணக்கை 15+ தான் ஆரம்பிக்குது. அதுக்கு மேலே வந்து இன்னும் ஒரு 10-25% சேர்த்தானா 40%, இன்னொரு 10% புது ஓட்டு வந்து உள்ளே வரும். அது இந்த எடப்பாடி அரசுக்கு எதிரான நம்பிக்கையற்ற ஓட்டுகள், அதற்கு எதிரான ஓட்டுகள். அந்த ஓட்டுகள் அந்த 10% வருது பார்த்திங்களா, அந்த 10% ஓட்டில் ஷிஃப்ட் வரும். அது வந்து ரஜினிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ரஜினி வந்து எடப்பாடி எதிர்ப்பாளராக நின்று பாமகவோட ஒரு கூட்டணி வச்சு பாஜகவோடு சேர்ந்து நின்று அவர் அந்த ஃபார்மேஷனுக்கு வந்து நின்னாருன்னா அது நடக்கும். ரஜினி வந்து அந்த ஃபார்மேஷனுக்கு வராரா, இல்லை ரஜினி கமல் பாமக அப்படின்ற ஒரு ஃபார்மேஷன் டிஸ்கஸ் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் வந்து முதல்வராக ரஜினி 2 வருஷம்னு சொல்கிறாங்க. கமல் சைட்லேருந்து வரக்கூடிய பிரச்சாரங்கள், கமல் 2 வருஷம் முதல்வராக இருப்பாராம், ரஜினி 2 வருஷம் முதல்வராக இருப்பாராம், அன்புமணி ராமதாஸ் 1 வருஷம் முதல்வராக இருப்பாராம். இது மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்லாம் வர்றதா பேச்சு, ரூமர்ஸ் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. தினகரனும் சேருவார் அப்படின்னு பேச்சு இருக்கு. தினகரனோட ரஜினி டச்சில் இருக்கார். வெற்றிவேல் வந்து ரஜினியோட மிக சிறந்த நண்பர். அவர் ரொம்ப நாளாக மூப்பனார் காலத்துலேருந்து எப்படி கராத்தே தியாகராஜன் ரஜினிக்கு ஒரு நல்ல நண்பரோ அதே போல் அமமுகவில் இருக்கக்கூடிய வெற்றிவேல் வந்து மிக சிறந்த நண்பர். வெற்றிவேல் கூட ஒரு பத்திரிகை பேட்டியில் சொன்னார், தமிழருவி மணியனை விட ரஜினி எனக்கு நன்றாக தெரியும்னு சொல்லிட்டு வெற்றிவேல் ஒரு இதில் வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு வெற்றிவேல் ரஜினியோட ரொம்ப நெருக்கமானவர். ஆனால் அந்த சைட்லலாம் வந்து ரஜினிகிட்ட அமமுக பேசலை. வேறு ஏதோ ஒரு நியூட்ரல் சைட்லேருந்து ரஜினிகிட்ட அமமுக பேசியிருக்கு. அது வர மாதிரி இருந்தது. வரட்டும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தினகரன் பேட்டிலாம் கொடுத்தாரு. ரஜினிகிட்ட அமமுக பேசியிருக்கா, அமமுக ரஜினியோட தரப்பு பேசியிருக்கா. ரஜினிகிட்ட தான் அமமுக தரப்பு பேசியிருக்கு.
இந்த சைட்லேருந்து வரல, இந்த சைட்லேருந்து தான் போயிருக்கு. அவங்க ஜென்ரலாக தான் பேசியிருக்காங்க. ரஜினி எப்போவுமே உஷாராக இருப்பார். தினகரன் ஏதாவது சீக்ரெட் கேமரா வச்சு டேப் பண்ணிவிட்டு, இல்லை ஏதாவது வச்சு டேப் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இப்போ சந்தித்தோம், இவரை சந்தித்தோன்னு வெளியிடுவார் இல்லையா, அந்தளவுக்கான விஷயங்களுக்கு ரஜினி இடம் கொடுக்காம தான் அந்த சந்திப்பு நடந்தது. அந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சா அந்த வகையில் தமிழகத்தின் முதலமைச்சராவது, அதிமுகவை கைப்பற்றுவது அப்படிங்கிற தன்னுடைய குறிக்கோள்களை எல்லாம் தினகரன் விட்டு கொடுத்துருவாரா? அதெல்லாம் விட்டு கொடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சால் அந்த கூட்டணியை முதல்ல சசிகலா ஏற்றுக்கணும். சிறையிலேருந்து வெளியில் வரப்போகிற தேர்தலுக்கு முன்பு சிறையிலேருந்து சசிகலா வெளியில் வரப்போகிறாங்க. சசிகலா வெளியில் வந்தால் இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஏற்பாடை வந்து சசிகலா ஏற்றுக்கணும். அதெல்லாம் நடக்கணும். அத்தைக்கு மீசம் முளைக்கும் போது தினகரன் இப்போவே அந்த பேச்சு நடந்துட்டு இருக்கு இல்லையா? எல்லாமே சார். அதாவது சார், இப்போ ஒரே ஒரு சதி தான் சார், பெரிய சதி. ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்றது ஸ்டாலினுக்கு இருக்குது. அவர் வந்து நம்ம பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்களெல்லாம் ஹையர் பண்ணி வச்சு ஸ்ட்ராட்டஜியை வச்சு டெவலப் பண்ணி அவர் எப்படியும் இந்த முறை சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதில் காங்கிரஸ் கட்சியை கைட்டி கொண்டு போகணுன்னு ஒரு முயற்சி நடந்தது. அதுக்கு கமல் மாதிரி ஆட்கள் காங்கிரஸ் கட்சியை தூது கூட விட்டு பார்த்தாங்க. காங்கிரஸ் கட்சி அதுக்கு ஈல்டு ஆகலை. அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இடையில் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு மோதலை உருவாக்கி கூட்டணியை உடைக்கலான்னு ஒரு முயற்சி நடந்தது. அந்த மோதலும் உருவாச்சு. அதில் காங்கிரஸ் நடந்துக்கிட்ட முறையும் சரியில்லை. ஸ்டாலின் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போனார். ரஜினிகிட்ட காங்கிரஸ் தரப்புலேருந்து பாசி, கராத்தே தியாகராஜன், இவங்கெல்லாம் கார்த்திக் சிதம்பரம், இவங்கெல்லாம் கூட ரஜினிகிட்ட டச்சில் இன்றைக்கி வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ட்ராக் ஒன்று போகுது சார். இந்த ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்றத தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? திமுக ஆட்சி வரக்கூடாதுன்றதை தடுக்கிறதுக்கு ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சாங்க. அந்த மாதிரி ஒரு மூணாவது அணியாக ஒரு மக்கள் நல கூட்டணி அணியாகவோ ரஜினி தலைமையில் ஒரு அணியை உருவாக்குறதுக்கான முயற்சி படுவேகத்தில் நடக்குது. அந்த முயற்சியின் மூலமாக திமுக ஆட்சிக்கு வருவதோ அல்லது திமுகவை பின்னடைவை சந்திக்க வைப்பதோ, பாஜகவை தாமரையை மலர வைப்பதோ, இந்த 3 ஆங்கிள்லையும் இந்த முயற்சிகள் வேகம் எடுத்துக்கொண்டே இருக்குது. திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் தேவையா? கண்டிப்பாக சார், தேவை சார். இப்போ திமுக இல்லாத ஒரு அரசியல் பலம், அரசியல் வியூகங்கள் இதெல்லாமே பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருப்பார். சார், சுனில்ன்றவர் தான் சார் ஓஎம்ஜி குரூப்பை வச்சுட்டு, அப்போ கலைஞர் உயிரோடு இருந்தார். கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே சுனில்ன்றவர் தான் ஓஎம்ஜி குரூப்பை வச்சுக்கிட்டு திமுகவை இந்த உயரத்துக்கு கொண்டு வந்தார். இந்த உயரத்துலேருந்து அது வின்னிங் உயரத்துலேருந்து அது கீழே போனது ஒரு சில தொகுதிகள் மூலமாக தான். அதுக்கு காரணம் நரேந்திர மோடி தேர்தல் முடிவுகள் வரும்போதே ஜெயலலிதாவுக்கு ஒரு டெக்னிக்கலாக ஒரு வாழ்த்து சொன்னார். அதனால் பல தொகுதிகளில் அரசு அலுவலர்கள் வந்து அதிமுகவுக்கு சாதகமாக மாதிரி அது வந்து 500 ஓட்டில் ஜெயிச்சது, 300 ஓட்டில் ஜெயிச்சது. உதாரணம் ராதாபுரம். அங்கே தபால் ஓட்டுகள் எண்ணிக்கையே முறையாக நடக்காமல் அவசரமாக தபால் ஓட்டுகளையே மறிக்கடந்து அதை மீறி ஒரு அறிவிப்பை வந்து தேர்தல் அலுவலகர் செஞ்சு தீர்ப்பு நிலுவையில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு வாதத்தை முன்வைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு வழக்கு நிலுவையில் நிற்கக்கூடிய அளவுக்கான தேர்தல் முடிவுகள் என்பது வந்தது. அப்போது சுனில் தான் அதை ஓஎம்ஜி குரூப் தான் அதை கொண்டு வந்துச்சு. இப்போது சுனிலை விட பெரிய ஆள் பிரசாந்த் கிஷோர். எல்லாரும் சொல்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர் வந்து பிராமின் கிடையாது. அவர் ஒரு நான் பிராமின். கூர்மு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓபிசி இனத்தை சார்ந்த பீகாரை சேர்ந்த ஒரு ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த ஒரு அறிவாளி. அவ்வளோதான். அவர் தான் 2014 மோடியை உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டியை உருவாக்குறாரு, நிதிஷ்குமாரை உருவாக்குறாரு, எல்லாரையுமே கொண்டு வர்றாரு. இப்போ கல்கட்டாவில் மம்தாவே வந்து பிரசாந்த் கிஷோரை ஹையர் பண்ணுறாங்க. அவர் வெறும் கன்சல்டன்ட் தான். அவர் ஆலோசனைகள் சொல்லுவார். அந்த ஆலோசனைகளில் கேட்டு நடந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதோடு அவரோட அக்ரிமெண்ட் முடிஞ்சிடும். அவர் அதுக்கப்புறம் ஆட்சியில் தலையிட மாட்டார், எதுலேயும் அவர் தலையிட மாட்டார். எக்ஸப்ட் பீகாரில் மட்டும்தான் தலையிட்டார். அந்த கிஷோர் என்ற அறிவாளியுடைய அறிவுத்திறன் வந்து தேவைப்படுது. அப்படின்னு உதாரணத்துக்கு இப்போ ரஜினி வராருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு கிடாபுடான்னு ஒரு வியூகம் எடுக்கிறாங்க. இப்போ டெல்லியில் கெஜ்ரிவால் ஜெயிச்சாரா, அதுவும் பிரசாந்த் கிஷோரோட வியூகங்கள் தான். டெல்லியில் இவர் கெஜ்ரிவாலை வந்து ஆத்தங்கவாதி அப்படின்னு சொன்னாங்க பிஜேபி. அதையும் மீறி இன்னும் நீ உன்னுடைய ஒர்க்கில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணு, அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை மட்டும் வை, வேறு எதுலேயும் போகாத, சிஏஏ ப்ரொட்டஸ்ட்டில் கூட நீ போகாதன்னு பிரசாந்த் கிஷோரோட கைட்லைன்ஸில் தான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வெற்றி பெறாரு. இப்போ ரஜினின்ற பிம்பத்தை தூக்கிட்டு இங்கே வரப்போகிறதா சொல்கிறாங்க. அது தமிழர் யூனியன் வருவார்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்கினார். அதே மாதிரி அவர் வந்தால் அவருடைய பிரச்சார வியூகம் என்ன இருக்கும், அவர் என்ன பேசுவார், அதுக்கு என்ன கவுண்டர் பண்ணும், இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நாலேஜபிளான பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்கக்கூடிய ஆட்கள் வச்சு செய்யணும். அவ்வளோ பற்றாக்குறை திமுக இருக்குது. இல்லை சார், அதான் நான் சொன்னேன். சுனில் ஏன் வந்தார்? அப்போவும் கலைஞர் இருக்கும்போது கலைஞரை தாண்டியா சுனில் அறிவாளி?
அப்போ கலைஞரோட அறிவை பற்றாக்குறை அறிவுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஸோ இது வேற லெவலில் இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்கள், டிவி, மற்ற பிரச்சார ஊடகங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய விஷயங்களில் இன்றைக்கி எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்பது வேறு, அந்த காலத்து ஸ்ட்ராட்டஜி என்பது வேறு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் ரஜினிகாந்த் மிகப்பெரிய செல்வாக்கு கொண்ட திரைப்பட நடிகர். அது அரசியல் செல்வாக்காக கன்வெர்ட் ஆனால், மாறினால் ரஜினி முன்னால் மற்ற கட்சியில் நிற்க முடியுமா? நிச்சயமாக நிற்க முடியும் சார். இன்றைக்கி உள்ளாட்சி தேர்தலில் வந்து திமுக ஜெயிச்சுது சார். ஆனால் பெரிய அளவுக்கு ஜெயிக்கல. பெரிய அளவுக்கு இல்லை சார். உள்ளாட்சி தேர்தல்ன்றது எடப்பாடி கவர்மெண்ட்டு, தேர்தல் கமிஷனு, எடப்பாடியோட போலீஸை வச்சு அனைத்து விதமான அத்துமீறல்களும், கட்சித்தாவல் தடுப்பு சட்டம் கூட இல்லாமல் நடத்தப்படக்கூடிய ஒரு தேர்தல் இல்லைங்களா? அதில் இன்றைக்கி 50 to 50% கிட்டத்தட்ட திமுக ஜெயிச்சிருக்கு. பல இடங்களில் வந்து திமுக இவங்களை வந்து விலைக்கு வாங்கி தான் அதிமுக வந்து அடுத்த கட்டத்தில் வந்திருக்கு. இது முழுக்க திமுக தொண்டனுடைய உழைப்பு. எந்த பிரசாந்த் கிஷோரோ எந்த சுனிலோ கிடையாது. இப்போ திமுக தொண்டனோ சரி, தமிழக மக்களோ சரி, இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையிலையும் பாஜகவிற்கு எதிரான மனநிலையிலையும் இருக்காங்க. பாஜக முகமூடியை போட்டுக்கின்னு ரஜினிகாந்த் வந்தால, ரஜினிகாந்த் இல்லை, அவங்க அண்ணன் யார் வந்தாலும் சரி, இந்த முகமூடியோடு வந்தால் தமிழகத்தில் பாஸ் ஆகவே முடியாது அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய உண்மை. நீங்கள் ரொம்ப சாதாரணமாக 10% ஓட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போவே சொல்லிட்டீங்க. தேர்தல் நெருங்குறங்க ரஜினிக்கு ஓட் பேங்க் அதிகமாக தான் ஆகும். இல்லை சார், அதாவது அவர் மேக்சிமம் பண்ண முடியும் அப்படின்றது வந்து, ஒருத்தர் வந்து 120 கிலோ வெயிட் தூக்க முடியும்னா 120 கிலோன்றது மேக்ஸிமம் இம்பேக்ட் ஆஃப் ரஜினிகாந்த் ஆர் எனி தேர்ட் ஃபோர்ஸ் இன் தமிழ்நாடு வந்து 11% இல்லை 12%. 15% வந்து தமாகாவுக்கு இருந்தது. அந்த தமாக திமுக கூட்டணி வரும்போது காங்கிரஸ்லேருந்து அவங்க உடச்சி எடுத்துகிட்டு வரும்போது, அன்றைக்கி அண்ணாமலை சைக்கிளோட ரஜினி வந்திருந்தாருன்னா அன்றைக்கியோட ரீச் வேறு. இன்றைக்கி ரஜினியோட படங்களே பெருசாக தர்பார் போன்ற படங்கள்லாம் ஓடாத சூழ்நிலையில் விஜய் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, பிகில் அதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. 300 கோடி மேலே வசூல் பெற்றுக்கிட்டு இருக்கு. ரஜினியை விட அதிகமான வசூலை விஜய் பெறாரு. விஜயோக்கு யார் யார் ஃபைனான்ஸ் பண்ணாங்களோ அவங்க வீட்டிலலாம் இவங்க ரெய்டுக்கு போகிறாங்க, விஜயை மிரட்டுறாங்க. விஜய் வீட்டுக்கு ரைடு போகிறாங்க, ரஜினி வீட்டுக்கு போகல. ரஜினி வருமான வரி கட்டுறதுக்கு சலுகை கொடுக்குறாங்க. அப்போ ரஜினியை விட யார் இன்றைக்கி பவர்ஃபுல்? விஜய். சப்போஸ் இன்றைக்கி விஜயை கை வச்ச நிலையில் திமுக பக்கம் விஜய் நின்று ஒரு குரல் கொடுத்தாருன்னா ரஜினி குரல் எங்கே போகும்? ரஜினியுடைய ஆதரவாளர்கள், ரசிகர்கள்ன்றது வயசானவங்க, விஜயோட ரசிகர்கள் யூத்து. ரெண்டு மோதிச்சுன்னா என்ன ஆகும்? ஸோ எலெக்ஷன் வரைக்கும் இது நடக்குமா, இது நடக்குமா, இது வருமா, அது வருமான்ற ப்ராபபிலிட்டிக்குள்ளே நம்ம போக முடியாது. ரஜினி தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்குவாரா? இப்போ அந்த பெரியார் விஷயத்தில் சிக்கினார், இனி வர சமயத்தில் தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கிட்டு தமிழகத்தில் என்ன முக்கியமான விஷயமோ அதை நோக்கி முன் வைப்பது அப்படிங்கிற மாதிரி மாறுவாரா? இல்லை, ரஜினி மாற மாட்டார் சார். ரஜினி கிட்ட இருக்க பெரிய மைனஸ் பாயிண்ட் அவர் உணர்ச்சி வசப்படுறது தான். தூத்துக்குடியில் போயிட்டு ஒரு போராடின மாணவன் கேட்டான், யார் நீன்னு கேட்டான். அவருக்கு பையன் கேட்டான். அதான் போராடின ஒரு மாணவன், துப்பாக்கி சூட்டில் காயமடைஞ்ச மாணவன், ஹூ ஆர் யூன்னு கேட்டான். ஏன்னா நீ இது வரைக்கும் வரலையே, இப்போ ஏன்டா வரான்னு கேட்ட கேள்வி. அந்த கேள்வி அவர் இன்சல்ட் பண்ணுது. உடனே இவங்க வந்து சமூக விரோதிகள் போராடுறாங்க, அது போராடுறாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போனார். அதே நேரத்தில் விஜய் போயிட்டு சைலண்ட்டாக போயிட்டு தூத்துக்குடி போராட்டத்தில் பங்கெடுத்தவங்களாம் பார்த்துட்டு சைலண்ட்டாக வந்துட்டார். ஸோ ரஜினி வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவர். அவருக்கு இருக்கக்கூடிய அட்வைசர்ஸ் வந்து சரியில்லை. அந்த அட்வைசர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் அவர் ரியாக்ட் பண்ணுறாரு. அவருக்கு பல்வேறு ப்ரெஷர் இருக்குது. நிதின் கட்கரி பேசுகிறாரு, அமித்ஷா பேசுகிறாரு, ஆடிட்டர் குருமூர்த்தி பேசுகிறார். இந்த மாதிரி நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கிறனால அதுக்கேற்ற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. தவிர அவர் முழுமையாக அரசியலுக்கு வந்துடுவார்ன்றதை வந்து நம்மளால் இது வரைக்கும் சொல்ல. அவர் சொல்லிட்டு இருக்காரு, அது மாதிரி கருத்துக்களை ஒரு பதிவு போய் தான் இருக்காரு. அவர் திரும்ப திரும்ப அரசியலுக்கு வர்ற மாதிரி தானே பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அது மாதிரி இருக்கும் பொழுது செல்வாக்கு அவர் பக்கம் மாறும் அப்படிங்கும்போது அவருடைய ஸ்ட்ராட்டஜியை மாறும்ல. செல்வாக்கு அவர் பக்கம் மாறுன்றதுக்கான விஷயம் இருக்குது சார். அவர் ஓப்பனாக வந்தாருன்னா ஒரு மாஸ் இருக்குது. அதிமுகலே எத்தனையோ பேர் ஓட தயாராக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சைதை துரைசாமி, செங்கோட்டையன் வரைக்கும், மந்திரி செங்கோட்டையன் வரைக்கும் ரஜினி அரசியலுக்கு வந்தால் ஓடுறதுக்கு தயாராக இருக்காங்க. அதிமுகலேயே ஒரு டீம் வந்து ரஜினி பின்னாடி போகும். அப்போ அதெல்லாம் வந்து செல்வாக்கு கூடும் தான். ஆனால் அதோட இம்பேக்ட் வந்து அதிமுகவா திமுகவா ரஜினி ஹெட் பண்ணுறா இல்லையா, இல்லை அதிமுக அணியோட ரஜினி சேர்ந்து வராரா, எப்படி வராரு, எந்த ஃபார்மேஷனில் அவர் வராரு, இல்லை பாமக ரஜினி பாஜக கூட்டணியா, எப்படி அந்த ஃபார்மேஷனுக்கு வரல, ரஜினி கமல் பாமக கூட்டணியா, டிடிவி ஒரு முக்கியமான பிளேயராக இருப்பார் அப்படின்னு தானே சொல்லப்படுது ரஜினியோடைய அணியில் அப்படின்னு சொல்லப்படுது. சசிகலா அதுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. சசிகலா ஏற்றுக்கணும். அதை சசிகலாவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை தான் அந்த அம்மா விரும்புவாங்களே தவிர ரஜினியை ஒரு விஷயமாக அவங்க ஃபேக்டராக அவங்க எடுத்துக்க மாட்டாங்க.
அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஒன்றா சேர்ந்து அரசியல் பண்ண பீரியட்லேருந்து அந்த வெடிகுண்டு மணிரத்னம் வீட்டில் வீசப்பட்ட வெடிகுண்டு கலாச்சாரம் பற்றி ரஜினி பேசினதுலேருந்துலாம் அந்த நோட் எல்லாமே அதிமுகவுக்கு அகென்ஸ்டான நோட்டாக தான் அவர் பேசியிருக்காரு. அதனால் அதிமுக வந்து அவங்களை ஏற்றுக்க, சசிகலாவும் அவங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. தினகரன் வந்து அதில் நடுவில் நான் அப்படின்னா அவர் வச்சிருக்க கட்சியோட தனியாக போயிட்டு சசிகலாவுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அறிவிச்சிட்டு வேணால் அவர் போகலாம். ஆனால் எடப்பாடியுடைய ஸ்ட்ராட்டஜி வேறு மாதிரி இருக்கும்ல, அவர் பாமகவையும் ரஜினி திமுக எல்லாரையும் சேர்த்து சமாளிக்க மாதிரி தானே ஆவார். ஆமாம், அவர் சமாளிச்சிட்டார்ல. இப்போ பாமக அதிமுக கூட்டணியில் தான் இருக்கிறதுன்னு ராமதாஸ் விட்டு அறிக்கை கொடுக்க வச்சுட்டார்ல, அதானே எடப்பாடி. ஏன்னா இந்த அரசு சலுகைகள் கொடுக்கிறது, அந்த சலுகைகள்லாம் எப்படி இருக்கிறது போகிறது அரசை பாராட்டி நிற்க வச்சுட்டார் இல்லையா. அதானே எடப்பாடி ரஜினி வரலாம், அப்படி நம்ம கூட்டணியில் போகலாம் அப்படின்ற மாதிரி திரைமறைவு பேச்சுவார்த்தை, தூதுவர் லெவல் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கமோ கூப்பிட்டு எப்பா நீ இது சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல ராமதாஸ் தலையாட்டி சொல்லிட்டார்ல. அதான் எடப்பாடிக்குன்னு ஒரு ரோல் இருக்குது, எடப்பாடிக்குன்னு ஒரு அரசியல் இருக்குது. அந்த ரோலை எல்லாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். பதில் கருத்து சொன்ன திரு பிரகாஷ், மிக நன்றி. நன்றி சார். மீண்டும் ஒரு பதிலின பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த எம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.